Hey guys, welcome back to our channel. In this video, we are Paris Adarsh Agency. Stainless steel kitchenware item, storage organizer, kitchen essentials. We will see the video. If you are watching our channel, subscribe to our channel. So inge vandu pathinga nareya kitchen ku theviyana organizer kitchen rack adala available a irukku so neenga online la paakradha vida inge vandu rate vandu rombave ungalku kammiya kadaikum so ipo nama paakra inda organizer vandu pathinga oru trendy ana organizer da idu vandu nama kitchen countertop mela vandu organize pandradhukku use pannikalam 235 rupees la irukku and idu pathinga vandu nama shelf mari fit pannikalam wall le vandu wall mounted a fit pannikalam so this is 225 rupees la irukku keela vandu hang pandra mari spoons la kuda hang pannikalam adhu mari hook vandu koduthirukanga and idhu pathina vandu kuttiya or stainless steel la vandu basket maadhiri irukum so idhula vandu neenga ungaloda cutleries andha maadhiri potu vechikalam illa vera edhavadhu kuda neenga organize panni vechikalam tv unit la vandu remote la kuda vechikalam அப்புறம் இதெல்லாம்மே வந்து ஹூக் டைப்ல இருக்கிற ஆர்கனைசர் தான். இதுல வந்து நம்ம கப்லாம் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இது வந்து 235 ரூபீஸ்ல இருக்கு. அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பூன்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு ஹேங்கர் இது. இது வந்து 80 ரூபீஸ்ல இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஃபிரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணக்கூடிய ஆர்கனைசரும் இருக்கு வித் ஹேண்டலோட வருது. இதெல்லாம் 125 ரூபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. So, this is the lid. உள்ள வந்து கம்பார்ட்மென்ட் மாதிரி இருக்காது இது வந்து 125 ரூபீஸ்ல இருக்கு ஹேண்டலோட வருது உள்ள வந்து நீங்க வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வெச்சுக்கலாம் சோ உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து நிறைய கிடைக்கும் இந்த மாதிரி ஆர்கனைசர் யூஸ் பண்ணி பண்ணும்போது இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து சின்ன சின்ன பாஸ்கெட்ஸ் வெச்சு வச்சிருக்காங்க சோ தனி தனியா வெச்சுக்கலாம் பச்சை மிளகாய் இல்ல மற்ற ரெண்டு காய்கறி கூட போட்டு வெச்சுக்கலாம் நீங்க And this is the oil containers la store pandra maadhiri idu vandu pathina under shelf rack idu so idhiley vandu white color black color kuda available a irukku idu pathina adhiley vandu white color la varudhu wire rack maadhiri irukum idhila vandu neenga under shelf la maati vechittu keela vandu cup la kuda hold pannikalam andha maadhiri kuduthirukanga and idhu vandu pathina kitchen rack da square type la varudhu keela vandu handle stand mari vandu kuduthirukanga so neenga use pannaadha time la idha vandu fold panni vechikalam and idhu pathina vandu under shelf mari plastic la varum fridge storage organizer idhu idhiley vandu elongate pandra maadhiriyum irukku so idhala vandu nama chinna da venumna chinna da vechikalam 60 rupees la irukku idhu nalla quality la irundhuchu So, this is the organizers. Under shelf organizer is different type. Now, this is an under shelf rack. And this is a shower caddy. In the bathroom, there is a shower gel, soap, sponge. This is a cup. மேல வந்து பாட்டில்ஸ்லாம் கூட வெச்சுக்கலாம் and இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வந்து போட்டு வெச்சுக்கலாம் மேல வந்து பனானா வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இந்த ஆர்கனைசர் வந்து நான் நிறைய இடத்துல தேடி பார்த்திருக்கேன் انا கிடைக்காது பட் இங்க வந்து இப்ப வச்சிருக்காங்க இது வந்து பாத்தீங்கன்னா பிளேட்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்து பாஸ்கெட்ஸ் வெசல்ஸ்லாம் வந்து வைக்கிற மாதிரியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்து ஷெல்ஃப் மாதிரி வச்சிருக்காங்க அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் ஷெல்ஃப் இதுல வந்து நீங்க ஆயில் பாட்டில் அஞ்சற பெட்டி அந்த மாதிரி வச்சுக்கலாம் ரொம்ப ஹேண்டியா இருக்கும் உங்களோட ஸ்டவ் பக்கத்துலயே வச்சிட்டீங்க அப்படினா நல்ல ஹேண்டியா இருக்கும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி பாஸ்கெட்ஸும் இருக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 டயர் 2 டயர்லலாம் இருக்கு ரவுண்ட் ஷேப்ல ஸ்கொயர் டைப்ல அந்த மாதிரி நிறைய வந்து கொடுத்திருக்காங்க இது வந்து பாத்தீங்கன்னா 3 டயர்ல வரும் ஷெல்ஃப் மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க இதுல வந்து நீங்க ஏதாவது ஸ்டோர் பண்ணி வெச்சுக்கலாம் இந்த மாதிரி பாஸ்கெட் டைப்ல இருக்கக்கூடிய 2 டயர் 3 டயர் ராக்கும் இருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா கார்னர் ஷெல்ஃப்லயே வந்து 2 டயர் ராக் அப்புறம் இந்த மாதிரி ஃபில்டர்லாம் கூட வச்சிருக்காங்க இதெல்லாம் வந்து அரிசி வடி கட்டற மாதிரி சோ கீழ வந்து ஸ்டாண்ட் கொடுத்திருக்காங்க இந்த 2 டயர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்கு 900 ரூபீஸ்ல இருக்கு சின்ன ஸ்பேஸ்னா நீங்க 2 டயர்ல வாங்கிக்கலாம் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ்னா 3 டயர் அந்த மாதிரி வாங்கிக்கலாம் சோ இது வந்து பாத்தீங்கன்னா கார்னர் ஷெல்ஃப் தான் நம்ம மேலயே வந்து ஹேங் பண்ற மாதிரி இருக்கும் இதெல்லாம் நல்ல வெயிட்ல இருக்கு 940 ரூபீஸ்ல இருக்கு
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் ரேக்கு. இது சின்னதாக இருக்கும், உங்களுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கூட வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து பெரிய சைஸும் இருக்குது, 900,000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இது டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பிளேட்டு. இந்த ஒரு பிளேட் மட்டுமே வந்து உங்களுக்கு 218 ருபீஸில் இருக்குது. இதில் வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க, சைடில் வந்து இந்த ட்ரையாங்கிள் டைப்பில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடாய், நல்ல வெயிட்டான கடாய், ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 860 ருபீஸில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி குல்ஃபி மேக்கர் வந்து 36 ருபீஸில் இருக்குது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது, கொஞ்சமாக சுடுதண்ணி வைக்கிறதா இருந்தால் இல்லை பால் சுட வைக்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா உள்ளே போட்டு வச்சுக்கலாம், ஸ்பேஸும் சேவ் ஆகும். இது பார்த்திங்கன்னா கடாய், நம்ம நல்ல ஹெவி பாட்டமாக இருக்கிற மாதிரி கடாயெலாம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வந்து பால் சுட வைக்கிற மாதிரி வித் ஹேண்டிலோடு வருது, ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இதெல்லாம் இதிலே டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து இதில் வந்து மில்க்கை வந்து சூடு பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. இது வந்து 210 ருபீஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஸ்டோரேஜ் பேஸ்கெட் வித் லிட்டோட வருது. இதில் வந்து நீங்கள் க்ளோத்ஸு இல்லை வேறு ஏதாவது டூல்ஸ்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம்.